ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி என்னென்னு பார்க்கலாம். இன்றைக்கி வந்து கருவேப்பிலை ரைஸ் தான் செஞ்சுருந்தேன். கருவேப்பிலை பொடி பண்ணி செய்யாமல் சட்னி மாதிரி அரைச்சி அதில் ரைஸ் போட்டு கிண்டியிருந்தேன். கொஞ்சம் வந்து தலைன்னு தான் செஞ்சுருந்தேன். அப்போ தான் ஸ்கூலில் சாப்பிட்றதுக்குள்ளே சாப்பாடு கொஞ்சம் ட்ரை ஆகி நல்லாயிருக்கும். இந்த கருவேப்பிலை ரைஸ் வந்து நம்மளுடைய சேனலில் ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன். அதோடைய லிங்க் ஃபஸ்ட் கமெண்ட்டில் பின் பண்ணுறேன், பார்த்துக்கோங்க தேவைப்படுறவங்க. இதுக்கு சைடிஷாக பார்த்தீங்கன்னா கருணக்கிழங்கு பொரியல் தான் செஞ்சுருக்கேன். கருணக்கிழங்கு வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு அதை பாயில் பண்ணி அதுக்கப்புறம் அதில் தேவையான மசாலாலாம் சேர்த்துக்கிட்டேன். கொஞ்சம் 65 மசாலாவும் சேர்த்துட்டு அதுக்கப்புறமா அதை தாளித்து ஃப்ரை பண்ணேன். ஸ்நாக்ஸ்க்கு பார்த்தீங்கன்னா நைட்டே வந்து சோயாபீன்ஸ் வந்து ஊற வச்சுருந்தேன். அதுதான் வந்து வேக வச்சு தாளித்து செஞ்சுருந்தேன். வீக்லி ஒன்ஸ் வந்து சோயாபீன்ஸ் கொடுக்கறது ரொம்பவுமே நல்லதாக இருக்கும். இதில் அதிகமான ப்ரோட்டீன், நார்ச்சத்துன்னு சொல்லி எல்லாமே இருக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் இன்றைக்கி லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் என்ன செஞ்சீங்கன்றதை என்னோட கமெண்ட்டை ஷேர் பண்ணிக்கோங்க. பை ஃப்ரெண்ட்ஸ், தேங்க்யூ.